ஒன் டேக்கு நல்லா ரிலாக்ஸாக க்ரீனிஷான ரோடில் ட்ராவல் பண்ணி ஃபேமிலியோடு சேர்ந்து குளிக்க செமையான ஸ்பாட் தேடுறீங்கன்னா நீங்கள் போக வேண்டிய லொக்கேஷன் தான் பரப்பந்தாரா ரிவர் வியூ பாயிண்ட். இது எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர்லேருந்து 52 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பாலக்காடில் உள்ள அட்டப்பாடி தாண்டி அகலி லொக்கேஷனில் தான் இருக்குது. இங்கே இருக்கிற ஸ்பெஷலே சுற்றி மவுண்டெயினும் நடுவில் பறவைகளோட சத்தத்தில் இந்த ரிவர் அமைஞ்சிருக்கு. ஒரு பீஸ்ஃபுல்லான சரௌண்டிங்கில் தண்ணி சத்தம் செம்ம வைபாக இருக்கும். வாட்டர் ஃப்ளோவும் கிறிஸ்டல் கிளியராக இருந்துச்சு. ரிவர் பக்கத்தில் நிறைய பாறைகளை பார்க்க முடிஞ்சுது. அதனால சில இடத்துல கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்கும். அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்து குளிக்கணும். மான்சூன் டைமில் மட்டும் இந்த பிளேஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா வாட்டர் ஃப்ளோ அதிகமாக வரும். நல்லா ப்ளீஸ்ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஃபுட் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டு குளித்து என்ஜாய் பண்ண வேண்டிய செம்ம ஸ்பாட் இது. அதுவும் இல்லாமல் ஃபோட்டோ ஷூட் எடுக்க பக்காவான ஸ்பாட்னே சொல்லலாம். இந்த மாதிரி ட்ராவல் கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.